ஹலோ மச்சாமாரு. அப்போ நம்ம இன்னும் எங்கே போக போகிறோம்னா வள்ளி சுனைக்கு தான் போக போகிறோம். அங்கே என்னன்னா ஒரு ஹிடன் வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. ஸோ அங்கே தான் போக போகிறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஃப்ரெண்ட்ஸையும் கூட்டிட்டு நம்ம கிளம்பலாம் வாங்க. நம்ம இப்போ குமரகோயிலில் தான் இருக்கோம். நம்ம போகிற வாட்டர் ஃபால்ஸுக்குள்ள என்ட்ரி தான் இப்படி தான் இருக்கும். இனி நம்ம இந்த வழி தான் அப்படியே ஸ்ட்ரைட்டாக போகணும். ஸோ வாங்க போகலாம். ஸோ கைஸ் நம்ம இப்போ வார வழியில் பாருங்கள், மலையால் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. நாங்கள் அங்கே ஒரு பேட்டை திருப்பி வந்து இந்த வியூவை கேப்சர் பண்ணி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். 2 சைடாக வாழை மரம், அப்படி ரோட நடுவில் சூப்பராக நல்லா இருக்குது. ஸோ கைஸ் பின்னாடி தெரியுதுல்ல, இதுதான் நம்ம நூருல் இஸ்லாம் காலேஜ். இங்கே நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் படிக்காங்க. இந்த காலேஜ் பேக்கில் தான் நம்ம போகிற வாட்டர் ஃபால்ஸ் வள்ளி சுனை இருக்குது. வாங்க கைஸ் நம்ம போவோம். ஸோ கைஸ் நம்ம வர வழியில் ஒரு மரம் அழகாக இருக்குது, வள்ளி எல்லாம் படந்து சூப்பராக இருக்குது. வந்து நல்ல வெயிலாக இருந்து, அதனால் இந்த நிலையில இருந்து நாங்கள் ரெஸ்ட் அடிக்கோம். அங்கே பார்த்தீங்களா, அங்கே ஒரு பெரிய கோயில், பெரிய கோயில் இல்லை சின்ன கோயில், சின்ன கோயிலே மேலே பெரிய ஒரு கல் புரிஞ்சா. அங்கே ஒரு கோயில் இருக்கா, அந்த கோயிலில் வந்து ஒரு சாமி இருக்குது. அது ஒன்றும் இல்லை, 2 சாமி, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் போல். அவங்களுக்கு வந்து இந்த மண்டபம் இருக்கலாம், இன்னும் ஒரு மண்டபம் இருக்கலாம், சின்ன மண்டபம். இந்த மண்டபத்தில் வந்து கல்யாணம் நடக்கும், அதுதான் திருக்கல்யாண மண்டபம். இது பழைய மண்டபம். இதை வந்து இப்போது நம்ம நூருல் இஸ்லாம் காலேஜ் வர வழியில் பார்த்தீங்களா, அந்த காலேஜுக்காரன் வந்து ரெனோவேட் பண்ணி வச்சுருக்கான் சரியா. நம்ம இப்போ இது வழியாக உள்ளே போய் மேலே பார்ப்போம் சரியா. ஓகே பாய். நம்ம கீழே வார வழி ஆஃப் ரோடு பார்த்தா இப்போ இனி இதுலேருந்து மேலே போகிறது மரண ஆஃப் ரோடாக இருக்குது. எப்படி மேலே ஏறியான்னு தெரியலை. ஸ்கூட்டியில் தான் போகிறோம், அதான் டபுள்ஸு. ஃப்ரெண்டு பொக்கி கீழே விழுந்து கிடக்காத இருந்தால் தான் பார்ப்போம். கூக்குறியா? ஸோ கைஸ் பாருங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு ஏறியாச்சு. இதில் எவ்வளோ பார்க்குறதுக்கு ஈஸியாக தான் இருக்கும், ஆனால் வண்டியை பார்த்து அந்த 2 வண்டியும் இந்த வண்டியில் ஏறினது மிகப்பெரிய விஷயம், அவ்வளோதான் சொல்ல முடியும். ஸோ கைஸ் அப்போ வள்ளி சுனைக்கு நம்ம வந்தாச்சு. இனிமேல் இந்த வழியாக தான் நம்ம போனோம். நாங்கள் இதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். அந்த டைமில் அந்த சைடில் எல்லாம் தண்ணி இருந்துச்சு, ஆனால் இந்த தடவை தண்ணி ஒன்றும் இல்லை. மேலே தண்ணி இருக்கா இல்லையான்னு தெரியலை, நம்ம போய் பார்ப்போம் தண்ணி இருக்கா. ஸோ நம்ம இந்த வழியாக தான் போனோம், வாங்க போகலாம். ஸோ கைஸ் நம்ம போகிற வழியில் ஒரு நல்ல இது செடியெல்லாம் படர்ந்து குகை மாதிரி இருக்குது. அதுக்கு உள்ளாட்டி தான் நம்ம போக போகிறோம். உள்ள பாம்பு இருக்கா என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது, பார்த்து தான் போகணும். வாங்க கைஸ் போவோம். பாய். வழி தெரியாது, இங்கெல்லாம் கூட்டி விட்டு போயிட்டு இருக்கேன். அங்கோடி போகணும், அங்கோடி போகணும். சரி போய் பார்ப்போம் என்ன நடக்குன்னு. வழி தெரியுமா மக்கா? வாங்க கைஸ், நான் உங்களை கூட்டிட்டு போறேன். கிளிப்பா இந்த பெரிய டோரா போச்சு. ஸோ கைஸ் நிறைய தூரம் நடந்து வந்தனால நல்ல டயர்டாக இருக்குது. அதுதான் ரெஸ்ட் எடுக்கலான்னு இங்கே வந்திருக்கோம். என்ன ஒருத்தன் படுத்து கிடைக்கேன். அப்போது இங்கே ரெஸ்ட் எடுக்கும்போது அவனுக்கு ஞாபகம் வந்து இந்த இடத்துக்கு எங்களுக்கும் ஒரு பாஸ்ட் ஹிஸ்ட்ரியே உண்டு. அது என்னன்னு உங்களுக்கு போக போக நாங்கள் வீடியோவில் சொல்லி தரோம். ஓகே. ஹலோ, இங்கே காட்டு, நம்மளை காட்டு. தெரிஞ்சா நீ விழுந்த திரிக்குள்ள வேடிக்கையாரா? ஒன்லி 8 guns. அதை அனுப்புற அசல் சூப்பர் வியூ உண்டு. வாவ், இது பாருங்க செம்மையான ஒரு வியூ. வாவ் வாவ் வாவ், வேற லெவல். செம்ம வியூங்க.
கேஸ் நான் இப்போ ஹீரோ ஆக்கிட்ட போகிறேன் சரியா? செம்மையாக இருக்குங்க. சரி வீட்டில் தான் செம்மையாக இருக்குமாக்கா. சரி அப்படியே தான் இல்லை. ஓகே ரெடி. மொட்டத்தலை இங்கே பாருங்க, ஹீரோ சாருக்கு மொட்டத்தலை. அந்த திருமுகத்தை காட்டுங்க சார். ஸோ கைஸ், அப்போ நாங்கள் வாவலி கடை வச்சு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதுக்கு வந்து 40,000 இது வியூஸ் போயிருக்கு. ஆனால் எங்கள் மூஞ்சி வச்சு போடுறதுக்கு 300 வியூஸு, 360 வியூஸ், 600 வியூஸ் தான் போகுது. அதில் ஜேசன் போட்ட வீடியோ வேறு 1000 வியூஸ் கூட அடிச்சல. அத்தனையோட மெயின் அக்கௌண்ட் பாருங்க. என்னத்துக்கு இன்ஸ்டாகிராமில் இருக்க நடிச்சுன்னு போவாரு. கைஸ், போகிற வழி எல்லாமே சூப்பராக இருக்கு. இங்கே வந்து படி மாதிரி அமைச்சிருக்காங்க. ஆனால் அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இல்லாட்டியும் நடந்து போகலாம். போகிற அளவில் தான் போட்டிருக்காங்க. என்னென்னா மேலே ஒரு சிலை உண்டு, அங்கே வந்து பூஜை எல்லாம் நடக்கும். அதுக்காக தான் இப்படி வழி அமைச்சிருக்காங்க ஆளுங்களுக்கெல்லாம் ஈஸியாக போகிறதுக்கு. ஸோ தொலைஞ்செல்லாம் போக மாட்டோம், சூப்பராக வழி மாதிரி தான் இருக்குது. ஸோ வாங்க இன்னும் நம்ம போகணும், கொஞ்சம் கூட மேலே போகலாம். ஸோ கைஸ், எங்களுக்கு இந்த இடத்துக்கு ஒரு பாஸ் ஹிஸ்ட்ரி இருக்குன்னு சொன்னேன்ல. அது என்னன்னா, இந்த இடத்துக்கு நாங்கள் 2 வருஷத்துக்கு முன்னாடியே வந்திருந்தோம் வரைக்கா. அப்போ என்னன்னா, இந்த நூருல் இஸ்லாம் காலேஜ் பக்கத்தில் ஒரு பேரிகேட் வச்சுருந்தாங்க. எங்களுக்கு அது போலீஸ் தான் வச்சுருப்பாங்கன்னு தெரியாமல் வந்தோம். வந்துட்டு ஒரு 5:30 டைம் இருக்கும் ஈவினிங். அப்போது கீழே போகிறப்போ 2 போலீஸ் நின்னாங்க, கேஷுவலாக தான் நின்னாங்க. அப்புறம் கீழே போனப்போ போலீஸ் ஜீப் இருந்துச்சு. அதுலேருந்து ஒரு ஆள் வந்துட்டு எங்கள் ஃபோனை எல்லாம் வாங்கி வச்சுட்டு ஸ்டேஷனுக்கு வாங்க அப்படின்னு. அப்புறம் அங்கே போயிட்டு அவங்க வாரதுக்கு நைட்டு ஒரு 9:30 எல்லாம் ஆச்சு. அப்புறம் எப்படி எல்லாமே கேட்டு பறக்கி ஒரு 10:30 போலலாம் வீட்டுக்கு விட்டாங்க. அப்புறம் எங்கள் வீட்டில் அதுக்கடுத்து நல்லா திட்டி 2-3 நாள், 2-3 நாள் இல்லை 2-3 மாதம் ட்ரிப்புக்கு இடையில பிறகு தான் வீட்டில் பிறகு சொல்லி பிறகு நாங்கள் வெளியில் வந்தோம். அன்னை அது மட்டும் இல்லை, நாங்கள் சாப்பிட வச்சுருந்த பைசாயை மாஸ்க்கு போடையில, இந்த போய் மாஸ்க்கு போடையில அண்ணன் பிறகு மாஸ்க்கு போடாதது 400-500 ஃபைனு இருந்த சில்லறை எல்லாம் பிறகு எடுத்து ஃபைனை கட்டிட்டு நாங்கள் ஒரு கல்யாண வீட்டு போய் ஆக்கம் பிறகு சீட்டு இல்லாத கல்யாண வீட்டில் போய் தின்னோம். நாங்கள் 4 பேர் தான் அன்னைக்கு, நாங்கள் இதே 4 பேர். இன்னைக்கு நீ எப்படி போய் கீழே போய் சரியான்னு பார்ப்போம். கேஸ் மெமரிஸ், பிரிங் பேக் மெமரிஸ். ஸோ கைஸ், நம்ம பக்கத்தில் வந்தாச்சு. அருவி விழுற சவுண்டு கேட்கு, தண்ணி சவுண்டு. ஆனால் உங்களுக்கு கேட்குதான்னு தெரியலை. ஸோ வாங்க போகலாம், இனி பக்கத்தில் தான் இருக்கு, வாங்க. ஸோ கைஸ், இங்கே மேலே வந்ததுமே ஒரு நல்ல வியூ பாயிண்ட் இருக்குது. இந்த வியூ பாயிண்ட்டை இதை விட நல்லா கிளியராக பார்க்கணுன்னா இது வழியாக மேலே போகணும். ஸோ நம்ம மேலே போயிட்டு கொஞ்சம் கூட இந்த வியூ பாயிண்ட்டை கிளியராக உங்களுக்கு காமிச்சு தரோம், வாங்க போகலாம். இல்லாட்டி அதுக்கு மேலே விட போக முடியுமான்னு பார்ப்போம். நம்ம பெஸ்ட் கிளைம்பர், நம்ம டீமோட பெஸ்ட் கிளைம்பர் இவர் தான். எந்த மலைனாலும் ஈஸியாக ஏறிடுவார், அவ்வளோ தைரியம் இருக்கு. இவருக்கு தைரியம் அந்த ஃபர்பினுக்கு ரொம்பவே நல்லா தெரியும். சொல்லுமாக்கா? அது இவ்வளோதான் நினைச்சேன், பார்த்து அப்படியே வந்தேன். இதுதான் ஃப்ளூக்கு தெரியுமா? ஃப்ளூக்கு நான் எதிர்ச்சியாக நடந்தது. இவனை விட நல்லா தானே கிளைம் பண்ணுவேன். ஆமாம். ஸோ கைஸ், நம்ம இப்போ மேலே வந்தாச்சு. அங்கே பாருங்க பெரிய மலையெல்லாம் இருக்கு. மேலே பாருங்க எப்படி மேகமூட்டம் போயிட்டு இருக்குன்னு. அங்கே பக்கத்தில் குட்டி வீடு இருக்கு. இங்கே பக்கத்தில் அருவிக்க சவுண்டு காற்றுல ஜல் ஜல்லுன்னு அடிச்சுட்டே இருக்கு. சுற்றி வியூ பாயிண்ட் வேறு சூப்பராக இருக்கு மக்களை. இதுதான் ஹெவன், ரியல் ஹெவன். ஸோ கைஸ், நம்ம அருவி பக்கத்தில் வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். நல்ல அருவி சவுண்ட் எல்லாம் கேட்குது. நம்ம இனி வாங்க போய் குளிப்போம். கமா, லெட்ஸ் கோ. ஸோ கைஸ், நம்ம இப்போ அந்த கிடன் வாட்டர் ஃபால்ஸுக்கு வந்தாச்சு. இதாக தெரியுது, இந்த 2 பாறைக்கு உள்ளாடி தான் அந்த கிடன் வாட்டர் ஃபால்ஸ் இருக்கு. ஸோ நம்ம உள்ளாடி போய் அது உங்களுக்கு காட்டி தர போகிறோம் அந்த கிடன் வாட்டர் ஃபால்ஸை. இங்கே பக்கத்துல பார்த்தீங்கன்னா பழங்காலத்திலே இது சாமி சிலை அந்த பாறையில் செதுக்கி வச்சிருக்காங்க. அந்த காலத்திலே பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக செதுக்கி இருக்காங்க அதை.
நாங்க இப்போ நீ இதுக்குள்ள போய் குளிக்க போறேன். எல்லாரும் ரெடி ஆகாச்சு. கையில கம்பு இருக்குன்னா உள்ள எவ்வளவு ஆழம் இருக்குன்னு தெரியாது. இந்த கம்பை வச்சுதான் போகணும். லாஸ்ட் டைம் வரும்போது இடையில ஒரு பாறை இருந்து பாறையில காலை பட்டு காலில் லைட்டா அடிபட்டு, அதனால அதை சேர்த்து இந்த கம்பை வச்சு நாங்க உள்ள குளிக்க வரோம். வாங்க கேஸ் போவோம். கமாண்டா இவ்வளவு குளிருக்கு இந்த கம்பு கொண்டு வந்த நல்ல யூஸ் உண்டு. கீழே 4-5 பாறை கிடந்து எல்லாரும் கிண்டிட்டாச்சு. இப்ப மாதிரி மேல வருங்க எப்படி ஒரு 10-4-5 பாறை இருக்குது. என்ன ஏர்ல தொங்கிட்டாக இருக்குது. எவனையா தலையில விழுதுற வாங்க ஓட்டலாம். உள்ள போறது சரியான பயமா இருக்கு. நாலு ஃபுல்லா பாரம் உள்ளதா இருக்கு, வண்டி வேற சின்னதா இருக்கு, இருட்டாதான் இருக்கு. வாங்க உள்ள போக கொஞ்சம் பயமா தான் இருக்கு. இருந்தாலும் நல்லா இருக்கும். நாங்க வந்த வழியை உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க நீங்களே பார்த்தீங்களா, இந்த 2 சின்ன பாறைக்கு இடையில விட்டு தான் உள்ளே வந்திருக்கோம். இதெல்லாம் தாண்டி கீழே நிறைய கரடு முரடான பாறை எல்லாம் இருக்குது. உள்ளாடி சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்கள், நாங்கள் அந்த சொன்ன அருவி அதாக தான் இருக்குது. அந்த 2 பாறைக்கு இடையில பார்த்தீங்களா தண்ணி இருக்குது. வாவ் போங்க. அருவிக்கு பக்கத்துல வந்து லாஸ்ட் டைம் வரும்போது இந்த தண்ணி நல்லா இருந்து எப்படி நிறைய நின்று குளிக்க முடியும். இப்போ ஒரு ஆளுக்கு தான் நின்று குளிக்க முடியும் போல இருக்கு. தண்ணி குறவா இருக்கு. என்ன நாங்க அதை வந்து குளிக்க போறோம். கமாங்க லெட்ஸ் கோ. நம்ம குளிச்சு முடிஞ்சாச்சு. எவ்வளவு ஜாலியா வராங்க. கம்ப கொண்டு தெரியா எங்கேயாவது விழுந்து கிடப்பேன். நான் ஆர்மி ட்ரைனிங் இருந்தேன். இந்த உடம்பு எங்க ஆர்மி ட்ரைனிங் அது பழைய காலத்துல. இப்ப நம்ம இப்ப வள்ளி சுனை வந்துட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ குளிச்சுட்டு தான் வீட்டுக்கு போறதுக்கு தான் இதா இருக்கும். ஆமாம், ஒரு 3 மணிக்கு போலே நாங்கள் வந்தோம். 1 மணி நேரம் நடந்தால் மட்டும்தான் இந்த இடத்துக்கு வர முடியும். ஆனால் சூப்பராக இருக்குது இடம். வந்தால் சரியான ஒர்த்துண்டு. அதுக்கப்புறம் இந்த பாறைகளில் போய் குளிக்கும் போது ஃபீலிங் சூப்பராக இருக்குது. நல்ல ஐஸ் தண்ணி மாதிரி ஜில்லாக இருக்குது. அதுக்கப்புறம் இந்த இடத்துக்கு நீங்கள் ஃப்ரெண்ட்ஸாக வாங்க, நல்லா ஜாலி பண்ணலாம். அதுக்கடுத்து நாங்கள் இனி கிளம்ப போகிறோம். அன்னை மாதிரி ஏதோ சம்பவமாக இருந்தால் போதும். ஸோ கைஸ், அடுத்த வாரம் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பை பாய்.